ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எம்ஐ ஸ்மார்ட் ரிமோட்டில் வந்து பார்த்திங்கன்னா பேட்டரி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கட்டவரில் வச்சு இப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளஸ் சைடில் நம்ம நகை வச்சு இப்படி ஓப்பன் பண்ணும்போது ஈஸியாக ஓப்பன் ஆகிடும், அவ்வளோதான். இப்போ இந்த பேட்டரி எடுத்துகிட்டு புதுசாக AAA பேட்டரி இன்ஸ்டால் பண்ணலாம். இது கவர் பிடிச்சிடலாம். இதுக்கு வந்து AAA பேட்டரி தான் யூஸ் பண்ணணும், அவ்வளோதான். இப்போ பேட்டரியை இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபிங்கர் பொறுமையாக எடுத்து இதை வந்து இப்படி பண்ணும்போது ஈஸியாக ஆகிடும். இப்போ இது போடும்போது இந்த மாதிரி கரெக்டாக ஃபினிஷிங் ஆகிடுச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை இன்ஸ்டால் பண்ணுறேன், அவ்வளோதான்.